வெல்கம் டு விகே ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேமிலி. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் தாங்க பார்க்க போகிறோம். என்னோடய ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓல்டு மாடல் ஃப்ரிட்ஜ். நான் எப்படி இதை மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத நான் காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருக்கிற அந்த ரேக்ஸ் எல்லாமே எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு வச்சிடுறேன். ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பேக் சைடில் இருக்கிற கரையெல்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணால் மேபி இந்த மாதிரி ஆகாதுன்னு நினைக்கிறேன். அப்பப்போ க்ளீன் பண்ணோம். என்ன ஒன்றுனா ஃப்ரிட்ஜ் தள்ளி விட்டுட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். பேக் சைடில் இருக்கிற குப்பை எல்லாமே ஃபஸ்ட்டு வெளியே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் மாப் போட்டு தொடச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கரை இருக்குது பார்த்தீங்களா? இப்போ க்ளீன் பண்ணும்போது பாருங்கள் ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகிடும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது அது க்ளீன் பண்ணுறதுக்கு. அப்பப்போ க்ளீன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆகாது. ஃப்ரிட்ஜுக்கு மேலேயும் ஒரு ரஃப் கிளாத் வச்சு ஃபஸ்ட்டு டஸ்ட்டெல்லாம் கீழே தள்ளி விட்டுறேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே இருக்கிற டஸ்ட்டு, உள் சைடில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே ஒரு துணியால் தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்யூஷன் எடுத்திருக்கேன்னா, ஆல்ரெடி நான் கிச்சன் க்ளீனிங்லேயே போட்டிருப்பேன் எப்படி ரெடி பண்ணுறது இந்த சொல்யூஷன் அப்படின்ட்டு. அதே சேம் சொல்யூஷன் தான் எடுத்திருக்கேன். இது ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து இதை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நார்மல் ஸ்க்ரப் வச்சு தான் தேய்க்க போகிறேன். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கிறேன். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னாவே கண்டிப்பாக ஃப்ளக் பாயிண்ட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிடணும். நம்ம ஈர கையோடு வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ ஷாக் அடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த ஃப்ளக் பாயிண்ட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷிங்கில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஐஸ் பாக்ஸ் எல்லாமே டீப் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உருகி கீழே வந்துடும். அதுக்கப்புறம் க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாகவே இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. இந்த டோர் எல்லாமே நான் ஸ்க்ரப் பண்ணி முடிச்சிடுறேன். ஸ்க்ரப் பண்ணி முடிச்சுட்டு ஒரு 1 மினிட் கழிச்சு இந்த மாதிரி நான் ரஃப் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வேறு கிளாத் வச்சு நல்லா வாஷ் பண்ணி முடிச்சிடுறேன். என்னோடய ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா ரொம்ப ஓல்டு மாடல் ஃப்ரிட்ஜு. டோரெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். டிசைன்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. நார்மல் ரேக்ஸு தான் இருக்கும். குட்டி ஃப்ரிட்ஜு தான். வீடியோக்கான 3 ஸ்டார் வச்சுது. இதுவே நான் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட 13 வருஷமாக இந்த ஃப்ரிட்ஜு இருக்குது. ஸோ நல்லாவே இருக்குது. எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், போட்டுட்டு வேறு வாங்கணும் அப்படின்ட்டு நான் இதையே மெயின்டைன் பண்ணி ஓடுற வரைக்கும் ஓடட்டும் அப்படின்ட்டு நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இது பாருங்கள், இந்த கம்பி வச்ச மாதிரி தான் என்னோடய ரேக் எல்லாமே இருக்கும். ஃப்ரிட்ஜுக்கு அவுட்டர்லேயும் அதே சொல்யூஷன் வச்சு க்ளீன் பண்ணி முடிச்சுக்கிறேன். க்ளீன் பண்ணி முடித்த பிறகு இந்த மாதிரி தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்டு தாங்க. இது டோருக்கும் உள்ள அந்த ஷெல்ஃபுக்கும் போட போகிறேன். இந்த மேட் 1 இயர் ஆகிடுச்சு. டிசைன்ஸ் மட்டும் போயிடுச்சு. என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அலுமினியம் பாயில் ஸ்டிக்கர் மேலே ஒட்டியிருக்கேன். இப்போ பார்க்க நீட்டாக இருக்குது. இதை தான் நான் அந்த டோருக்கெல்லாம் போட போகிறேன். இது சில்வர் கலர் அப்படின்றதுனால இந்த ஒயிட்டுக்கு சில்வர் கலர் நல்லாவே மேட்ச் ஆகிருக்கு. இந்த டோருக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரேக்ஸ் எல்லாமே இந்த மாதிரி போட்டுக்கிறேன். கம்பியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மேட்டு போட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில பொருள் கீழே சிந்திச்சுனா கூட அது ஈஸியாக துடைக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். கீழே தண்ணி சிந்திச்சுனா கூட ஈஸியாக நம்ம அதை ரிமூவ் பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு மேட் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் பிளாஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டேன். ஏதோ ஒன்று தான் இருக்கும். நிறைய பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே டிஃபன் பாக்ஸு, ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த மளிகை சாமான் வாங்கிட்டு வரேன் இல்லைங்களா, அந்த பருப்பு அந்த மாதிரி தேவையான அளவு கொட்டி வச்சுட்டு மீதி ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். சீக்கிரம் பூச்சி வைக்காது.
மேக்ஸிமம் கிளாஸ் ஐட்டம்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். அதிகமாக வந்து டம்ப் பண்ண மாட்டேன். ஓரளவுக்கு தான் என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். தேவையானதை அப்பப்போ வாங்கி வைக்கிறதுனால இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரீயாகவும் இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜு சைடில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த சைடில் வந்து வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபைனல் இது தான். ஃப்ரிட்ஜை எப்போவுமே வந்து க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா பூச்சி தொல்லையும் இருக்காது, பேட் ஸ்மெல்லும் வராதுங்க. ஸோ இப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ இதோடு முடியுது. இந்த வீடியோவிலேருந்து ஒரு சில டிப்ஸ் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.